எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் அண்ட் டேனியல் நம்ம கூட இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்க் கிரவுண்டில் ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கில் வந்து இருக்கிறோம். ஏன்னா எல்லா டாப்பிக்குமே நமக்கு முக்கியமானது தான். ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த பைக் அண்ட் கார்ஸ் வந்து கொஞ்சம் ஏஜ் ஓல்டானதெல்லாம் வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்குறீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் சரிலாம் பண்ணுறீங்க, டியூன் பண்ணுறீங்க, இல்லை நீங்களே வச்சுருந்தீங்கனாலும் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி எல்லாத்தையுமே சரி பண்ணி ஒரு மாதிரி ரிப்பேர் பண்ணி நல்ல கண்டிஷன் கொண்டு வந்துடுறீங்க. பட் அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகாது. எல்லாமே சரி பண்ணிட்டோமே, ஆனால் ஏன் வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும்போது மட்டும் இந்த பிரச்சனை வருது நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஆக்சுவலாக நிறையா பேர் நோட்டீஸ் பண்ணாத ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா வேக்யூம் லீக்குன்னு சொல்லுவாங்க. உங்கள் கார் இல்லை பைக்கில் கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சு, உங்கள் ரப்பர் ஹோசஸாக இருக்கட்டும், அந்த இன்டேக் மேனிஃபோல்ட் பிளாஸ்டிக்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகிடுச்சு, பிரிட்டில் ஆகிடுச்சு, இல்லை ஏதாவது கழட்டி மாட்டும் போது லைட்டாக ஒரு லீக் இருக்குன்னா உன்னோட ஏர்பாக்ஸை தாண்டி இல்லை மேப் சென்சாரை தாண்டி அந்த லீக் இருந்துச்சுன்னு வைங்க, காருக்கு அது தெரியவே தெரியாது இவ்வளோ காற்று எக்ஸ்ட்ரா வருதுன்றது. அது வந்து பார்த்தோன்னா சில நேரம் ஸ்டார்டிங் பிரச்சனை வரும், சில நேரம் வண்டி வந்து ரஃப்பாக இருக்கும், நீ வந்து எல்லாமே மாற்றுவ, ஃபியூல் இன்ஜெக்டர் மாற்றுவ, பெட்ரோலை புதுசாக போடுவ, எல்லாமே இன்ஜின் ஹார்ட்வேர் பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க போயிடுவேன். பட் அந்த பிரச்சனை வந்து எங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல காற்று லீக் ஆகிட்டு இருக்கும். இந்த போர் பிஸ்டன்லாம் எடுத்து ரிப்பேர் பண்ணுவாங்களே, ரீபில்ட் பண்ணுவாங்களா, அப்போ கூட கண்டுபிடிக்க முடியாதா? இது வந்து இன்டேக் சைட்டில் இருக்குது, நீ அதை கழட்டி மாட்டுறனா கூட இந்த பிரச்சனை வரும். ஏர் பாக்ஸ் தாண்டி நீ எதை கழட்டி மாட்டினாலுமே இந்த பிரச்சனை வரும். ஸோ நிறைய பேர் அதை கவனிக்கிறது இல்லை. இதை வந்து எப்படி நீங்கள் கவனிக்கலான்னா, உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் ஃபியூல் ட்ரிம்மில் வந்து இது வந்து ஆட் ஆகி ஓட்டோ சென்சார் உங்கள் வண்டியில் இருக்குது. கார்பரேட்டர் வண்டியில் இருந்துச்சுன்னா, உங்கள் வண்டி வந்து கார்பரேட்டரில் ஓடிச்சுன்னா சுத்தம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஓகேவா? ஓல்டர் பைக்கில் ரொம்ப ஓல்டான கார்ஸ் உங்கள் வண்டி வந்து கார்பரேட்டரில் ஓடுறதுனா இதை கண்டுபிடிக்கிறது ஆல்மோஸ்ட் முடியாது. உங்கள் வண்டி போகிறதா ரன் ஆகும், அதுக்கே அது என்ன நடக்குதுன்னு தெரியாது. அது ப்ராப்பரான ஒரு க்ளோஸ் லூப் ஃபியூல் இன்ஜெக்ஷன் கிடையாது. லிட்டில் அம்னீசியா பேஷண்ட் ஆகிடும். ஸோ ஆனால் உங்களோட வண்டி வந்து ஒரு லேட்டஸ்ட் ஜென் ஃபியூல் இன்ஜெக்டட் வண்டியாக இருந்துச்சு அப்படின்னா, க்ளோஸ் லூப்பில் ஓடிச்சுன்னா அதுக்கு வந்து ஓட்டோ சென்சார் வந்து தெரியும். ஓகே ரைட்டு, காற்று எங்கேயோ லீக் ஆகுது, காற்று வந்து அதிகமாக இருக்குது, இது வந்து மிக்சர் வந்து லீனாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அவர் கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுவாப்ல. அதுவுமே அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து 100% ப்ராப்பராக இருக்குமானா கிடையாது. அதுக்கு தெரிஞ்ச மேப் வேல்யூஸ் வச்சு தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணோம். அதுவும் ஓட்டோ சென்சார், நம்ம காரில் இருக்க பைக்கில் இருக்க ஓட்டோ சென்சாருக்குலாம் ஒரு லிமிட் இருக்குது. அது வந்து ஒயிட் பேண்ட் சென்சார் கிடையாது. அது லேம்டாலேருந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொஞ்சம் தான் பார்க்கும். அது போக இதை எப்படி உங்களுக்கு தெரியும்னா, லாங் டேர்ம் ஃபியூல் ட்ரிம் இருக்குல்ல, எல்டிஎஃப்டி, அதில் வந்து ஒரு சேஞ்ச் வேல்யூ வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் ஃபியூல் ட்ரிம் இல்லாமல் லாங் டேர்ம் ஃபியூல் ட்ரிம்மில் வந்து ஏதாவது ஒரு வேல்யூ இருந்துச்சுனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து இன்டேக் மேனிஃபோல்டில் லீக் இருக்குன்னு தான் அர்த்தம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நல்லா தெளிவான மோட்டர் சைக்கிள் மெக்கானிக்ஸ் நினச்சிக்கிறாங்க, என்ன அது வண்டியில் பைக்லலாம் இன்டேக் மேனிஃபோல்ட் சின்னதாக தானே இருக்குது, அதெல்லாம் அந்த பிரச்சனை வராது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் பைக்ஸ்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போது இது சரி பண்ணணுன்னா காஸ்ட் அதிகமாகுமா, இல்லைனா அவங்க வந்து நார்மல் ரப்பர் ஹோசஸ் பிளாஸ்டிக்லாம் வந்து ஒரு லைஃப் இருக்குது, ரொம்ப நாள்லாம் அதை வச்சுக்க முடியாது. ஸோ அதை வந்து மாற்றணும், இல்லை அந்த இதை வந்து சீல் பண்ணணும், எங்கேருந்து வருது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை சீல் பண்ணணும். உனக்கு ஒரே ஒரு விஷயம் சிம்பிளாக சொல்கிறேன், காற்று வந்து எக்ஸ்ட்ரா இன்ஜின்குள்ளே போகுது, அதுக்கு தெரியாமல் போகுது, அதுதான் பிரச்சனை. ஸோ அதை வந்து நீ வெளியிலேருந்து வர காற்றை அடைச்சிடணும். ஸோ அந்த ஏர் ஃபியூல் மிக்சரில் வந்து அது பாதிப்பு ஏற்பட்டு இன்ஜின் ஸ்ட்ரோக்கில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் ப்ராப்ளம் ஏற்படும். பவர் கம்மியாக மைலேஜ் அடிக்கும், ஸோ ஆட்டோமேட்டிக்காக எமிஷன்ஸும் அடிவாகும். பழைய வண்டினா உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ரன்னே ஆகுது. இதுதான் கதை சுருக்கம். ஸோ என்ன பண்ணுங்கள், உங்கள் ஏர் பாக்ஸ்லேருந்து வர அந்த இன்டேக் மேனிஃபோல்ட்டெல்லாம் பத்திரமா வந்து கரெக்டாக லீக் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து வேறு ஏதாச்சும் ஒரு மெத்தடில் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுமா? புகை போட்டு தான் கண்டுபிடிப்பாங்க. எலி மாரி புகை போட்டு எங்கே லீக் இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. எலி பிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்டேக் மேனிஃபோல்ட் லீக்கையும் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். உள்ளே வச்சு அமுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, எந்த சைட்லேருந்து புகை வெளியே வருதோ, ஆஹா லீக்கை கண்டுபிடிச்சிட்டு வர்றான். ஸோ இது வந்து நிறைய பேர் கவனிக்காத ஒரு விஷயமா இருக்குது. மேனிஃபோல்டு லீக்கேஜ் வந்து நிறைய பேர் வண்டியில் இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை பார்த்து ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணுங்கள். இந்த வேக்யூம் லீக் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதையும் உங்கள் ஸ்கேன் டூலில் வந்து எல்டிஎஃப்டி கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ஓகே, இது எனக்கு புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் அண்ட் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சா இல்லையாங்கிறத நீங்களும் பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் இல்லாட்டியும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எங்கள் சேனலுக்கு. அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா எங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் டெக்னிக்கலாக பேசுகிறோம். அண்டு இதெல்லாம் இன்னும் நிறைய பேர் போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களுமே வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ரெவனைட்ரோ டெக்னிக்கலாக ஏதாவது பேசி அதில் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம். Until then, it's Gautam and Daniel signing off from Rev Nitro. Thank you.